ஹலோ गाइस வெல்கம் டு ஜெட்டிங் சேனல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா அட்டாக்கிங் மேட்ச் தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னடா அட்டாக்கிங் மேட்சே போட்டுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்டாக்கிங் மேட்ச் தான். நம்ம ஹீரோய்க்கு ஒரு கிராண்ட் மாஸ்டர் போட்டுருக்கோம். இங்கே ஒரு பாட்டு ஒருத்தன் தான், அவனை அழகாக என்டரில் அடித்து முடிச்சு விட்டாச்சு. அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் லூட்டெல்லாம் எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு அடுத்த இனிமையாக தேடுவோம். அதே போலப்பாக தான் சுற்றிட்டுருக்கோம் நம்ம. நீங்களும் இதே மாதிரி சுற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொல்லுங்கள், வெளியே யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இதை பற்றி தாங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவோம். இங்கே ஒரு பாட்டு பற்றி உட்காந்துருந்தேன். இங்கிட்டு வாக்கில் சுற்றிட்டு வந்து வெளியே போட்டு தலையிலே வச்சு போடான்ட்டு முடிச்சு விட்டாச்சு. இந்த மாதிரி துபாகூர் பாட்டுகளெல்லாம் அடித்து தலையில் அடிக்கிறது எப்படின்ட்டு இன்னொரு வீடியோ போடலான்ட்டு இருக்கிறோம். நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா கூட நாங்கள் அந்த மாதிரி வீடியோ போடலான்ட்டு இருக்கிறோம். நீங்கள் உங்கள் சப்போர்ட்டை பொறுத்த அளவுக்கு தான் இருக்குது. சரி, இந்த வீடியோ பார்த்தாச்சு. தலையிலே வச்சு நச்சுன்னு இறக்கி விட்டாச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ராக் பண்ணணும். ட்ராக்னால் சும்மா மட்டும் பண்ணக்கூடாது. ஆள் மேலே ரெட் டாட் விழுந்ததுக்கப்புறம் காலிலேருந்து தூக்குனிங்கன்னா கண்டிப்பாக ஹெட் ஷாட் விழும். இங்கேருந்து ஒருத்தனுக்கு 151 விழுந்துச்சு. அப்புறம் மற்றதெல்லாம் நார்மல் தான். அதுக்கப்புறம் நம்ம மெடிக்கிட் போட்டுக்குவோம். இப்போ மெடிக்கிட் போட்டு அடுத்து இந்த சைடு சுற்றிட்டு போய் பார்ப்போம். ஹூக்காங் போட்டு வந்துட்டான். ஹூக்காங் போட்டு வந்ததுக்கப்புறம் இந்த சைடு போகிற மாதிரி வந்து நம்ம ஓடி போய் அடிக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா அடிக்கலாம். எம்கானில் போர்டு தலையிலே வச்சு இறக்கி விட்டு வீட்டுக்கு போடான்னு தாட்டி விட்டாச்சு. இவன்ட்டு க்ளோவில் இதெல்லாம் எடுத்துக்கலாம். நம்ம இதில் மொத்தம் 2 மேட்ச் போட்டுருக்கிறேன். 2 மேட்ச்சில் ஒரு மேட்ச் போய் அடிச்சிருக்கிறேன். உங்களுக்கு ஏன் 2 மேட்ச் போட்டேன்னா, ஒரு மேட்ச் நான் டெத் ஆகிட்டேன்னு வச்சுக்கலாம், டெஃபீட் ஆகிட்டேன்னு வச்சுக்கலாம். ஏன் டெஃபீட் ஆனால் அது சுட்டுட்டாங்க. இங்கே ஹெட் ஷாட் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் நார்மல் டேமேஜ் இருந்ததுக்கப்புறம் நார்மல் கில் வந்துருச்சு. சரி இப்போ ஜோன் வந்துருச்சு. ஜோன் வந்தனால அவன்கிட்ட லூட் அடிக்கிறத விட்டு நான் கிளம்பிடுவேன். கிளம்பினப்புறம் இப்போ எனிமிக்கு சுடுவனா சுட மாட்டேனா தெரியல, பார்ப்போம். நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும் நான் அடித்தேனா அடிக்கலையான்ட்டு. இந்த பிளான் பிடிச்சாவது போவோம். போய் ஏதோ எனிமி இருக்கானான்ட்டு சுற்றி முற்றி பார்த்து அடிக்கலான்ட்டு போகிறேன். எனிமி கிடைக்கிறானா இல்லைன்னு பார்ப்போம். இந்த வீடியோவே 9 நிமிஷம் பக்கம் வந்துருச்சு. பீக் சைடே நான் போவோம், என்ன ஆகுதுன்ட்டு பார்ப்போம். ஏதாவது எனிமி வந்தால் தான் நான் நல்லாயிருக்கும் அடிக்கிறதுக்கு. இப்போ எனிமி எவனும் வர்ற மாதிரி தெரியல. சரி, சுற்றி முற்றி பார்ப்போம். அதான் எனிமி தேடி பார்ப்போம். நான் வந்து அட்டாக்கிங் ஆடுவேன், சர்வே பண்ணுவேன். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நான் இதுதான் நல்லா விளாடுவேன். இந்த மாதிரி இங்கே ஒருத்தன் வந்தால் ஒரே ஒன் டாப் தான், அப்படியே முடிச்சிட்டான். சரி, அடுத்த பார்ப்போம். இங்கே ஒரு எனிமி வந்தாலும் நம்ம முடிச்சாச்சு. நம்ம வேறு எதாவது எனிமி வந்தால் முடிச்சிடலாம். நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மேட்ச்சில் வந்து 6 கில்லு, போய் அடிக்கிற மேட்ச்சில் வந்து 5 கில்லு அடிச்சிருப்பேன். எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். போன தடவை தப்பிக்கிற மாதிரி ஒரு மேட்ச்சில் நடந்திருக்கும், அதை பாருங்கள். இங்கே ஒரு எனிமி நம்மளை விட்டான். உடனே க்ளோவால் போட்டு அவனை நல்லா அடித்தேன். டேமேஜ் பண்ணதுக்கப்புறம் க்ளோவால் போட்டான். நம்ம இங்கே இருக்கிற மஷ்ரூம் எடுத்துக்குவோம். மஷ்ரூம் எடுத்ததுக்கப்புறம் இங்கெல்லாம் போட்டு ஃபுல் பண்ணதுக்கப்புறம் நம்ம எனிமையை அடிக்க போகலாம். இப்போ ஏற ஆரம்பிச்சிட்டேன். க்ளோவால் போட்டு ஏறினேன். க்ளோவால் போட்டு ஏறினோடனே அவன் என்னை பார்த்துட்டு இங்கிட்டு இந்த சைடு வருவான்னு நம்ம இந்த சைடு வந்துட்டோம். இந்த சைடு வந்து கொஞ்சம் டேமேஜ் பண்ணதுக்கப்புறம் அவனை அங்கிட்டு போகிற மாதிரி வந்து அப்படியே நிற்போம் கொஞ்சம் நேரம். இப்போ ஏறி வருவான், ஆனால் ஏறி வருவான் அது மட்டும் தெரியும். இப்போ பாருங்கள், இந்த சைடு ஓடிடலான்னு சொல்லிட்டு ஓடினா மட்டும் உன்னை விட்டுருமான்னு சொல்லிட்டு ஏறி போகலான்னு பார்க்குறேன். அங்கிட்டு சுடுற சவுண்டு கேட்குது. அவன் இன்னொருத்தன் வந்து இவனை அடித்து முடிச்சிட்டான். சரி, நம்ம அவனை முடிக்கலான்னு சொல்லிட்டு முடிக்க போகிறான். இப்போ அவனை வர விட்டுவோம், ஏற விட்டு அடிப்போம்னு சொல்லிட்டு ஆட விட்டு அறுப்போம்னு சொல்லிட்டு நிற்கிறேன். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்ட்டு. அவன் வர்ற மாதிரி தெரில. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லூட் அடிப்போம். லூட் அடித்து ட்ரிப்பர் கிட்டலாம் ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். வந்தால் அடிச்சிடலான்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தேன். ரொம்ப நேரமாக நிற்கிறோம், எனிமி வரவே மாட்டேங்கிறான். க்ளோவாலும் உடஞ்சிருச்சு. நம்ம மரத்தில் கவர் எடுப்போம். அவனை காணா, வர்ற மாதிரியே தெரியல. சுற்றி முற்றி பார்ப்போம், இல்லைன்னா போய் ஓடி போய் பார்த்துடலான்னு சொல்லிட்டு
நினச்சிக்கிட்டே இருந்தேன். அவன் ஒன்றும் வர்ற மாதிரி தெரியல. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் பண்ணி போயிட்டுருக்கிறேன். இப்போ எதாவது எனிமி வந்தானா அடிக்கலாம். ஆனால் எவனும் காணாம். அந்த எனிமி வேற காணாம். சரி ஜோன் வந்துருச்சு, நம்ம கீழே போயிடலாம் பார்த்தா அங்கே ஒரு எனிமி ஓடுறத பார்த்தோன்னே வேகமாக போகிறான். அவனை அடிச்சிடலான்ட்டு நம்ம ஜோன் விட்டு கொஞ்சம் தள்ளியே இருக்கணும். இல்லைன்னா அவன் அங்கிட்டு அந்த ஜோனுக்கு அங்கிட்டு இருக்கும்போது நம்ம அடிக்கக்கூடாது. நம்ம இங்கிட்டு இருக்கோம், இல்லைன்னா நம்மளை முடிச்சு விட்டு போயிடுவான். அதனால் வெயிட் பண்ணி ஆடணும். அவனை அங்கே போக விட்டதுக்கப்புறம் இப்போ அடிப்பேன் பாருங்கள். அவன் அங்கே ஓடிட்டான். இங்கேருந்து அடித்து தலையிலே நச்சு பியூராக விழுந்துருச்சு. இந்த மாதிரி கரெக்டாக ட்ராக் பண்ணுங்கள். இங்கே ஒரு எம்பி வச்சு அடிச்சுனா ஃபுல் டேமேஜ் பண்ணிட்டான். ஆனால் M10 அடித்து முடிச்சாச்சு. இது வந்து அப்கிரேட் ஸ்கின்னு வந்து யூஸ் பண்ணுங்கள், நல்லா தான் இருக்குது. இன்னும் 4வது லெவல் முடிச்சதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அப்கிரேட் ஸ்கின்னை வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா டேமேஜ் ஆகுது. நானே இந்த அப்கிரேட் ஸ்கின்னை வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்னும் போடல. வேணும்னா சொல்லுங்கள், அப்லோட் பண்ணிடலாம். இங்கே ஒரு எனிமி வந்துட்டான். அவன் M10 அடித்து முடிச்சாச்சு. 3 புல்லட் ஏற்கனவே 3 நல்லா நம்ம கீழே தான் அடித்தேன். நான் அடுத்த மேலே அடித்து முடிச்சாச்சு அவனைய. சரி இப்போ பார்ப்போம் அவன்கிட்ட லூட்லாம் என்னென்ன இருக்குதுன்ட்டு எடுத்துக்குவோம். சோட்டா கிடச்சா எடுத்துக்கோங்க. எனக்கு அப்கிரேட் ஸ்கின் இருக்கிறதுனால M10 எடுத்து ஆடுறேன். உங்களுக்கு சோட்டா வேணும்னா எடுத்துக்கோங்க, ஸ்கின் வச்சுருந்தேன்னா எடுத்துக்கோங்க. அடுத்து அங்கே ஒரு எனிமி இருக்கான் பாருங்க. ஒரு ஹெட்டு விழுந்துச்சு. ஹெட்டு விழுந்ததுக்கப்புறம் அவனை துரத்திட்டு ஓடுவேன் பாருங்க. அவன் இருந்தான். மறுபடியும் ஒரு 50 வாங்கினான். உடனே க்ரோனா போட்டோன்னே பட்டுன்னு க்ளோவல் போட்டுங்க. க்ளோவல் போட்டதுக்கப்புறம் அவன் க்ளோவல் போட்டுக்கிட்டான். நம்ம வெயிட் பண்ணி ஆடுவோம். வெளியே வந்துட்டு ஸ்கைலர் போட்டு அடித்தேன். அதுக்கெல்லாம் மறுபடியும் க்ளோவல் போட்டான். இதுக்கு மேலே ஆகுதுன்னு சொல்லிட்டு ஏற ஆரம்பித்து அடுத்து அடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா க்ளோவல் போட்டு அங்கே ஓடிட்டு இருந்தான். இங்கிட்ட ஒரு 13. இந்த அப்கிரேட் பண்ணாத முன்னாடி விளாண்டாலே இப்படி தான். அப்கிரேட் பண்ணதுக்கப்புறம் விளாடுங்க. இப்போ அவனை முடிச்சாச்சு. இங்கே ஒரு எனிமி இருந்தான். நான் இருக்கிறது அவனுக்கு தெரியாது. சரி கிரெனேடு போடலான்னு சொல்லிட்டு கிரெனேடை குக் பண்ணி போடலான்ட்டு போட்டேன். அதுக்குள்ளே அவன் கிரெனேடை பார்த்து ஓடுறத பார்த்து நான் ஃபுல்லாக டேமேஜ் பண்ணேன் பாருங்கள். 51. அப்புறம் மறுபடியும் 61 வந்து சாகலை. அப்புறம் எனக்கு ஃபுல்லாக பவர் குறைச்சி. இந்த மாதிரி ஓடும்போது பார்த்து ஓடுங்க, இல்லைன்னா தலையிலே விழுந்துடும். இப்போ அவனே அடித்து முடிச்சாச்சு. ஸ்கேனரில் ஒருத்தன் காட்டினான். அவன் அப்படியே நேராக ஓடினான். நானும் தோற்றுவோன்னேன். அவன் இங்கே வந்து நின்னதுக்கப்புறம் அவன் க்ளோவில் போட்டான். ஸ்கேலரை போட்டுவிட்டு அடித்தேன். மறுபடியும் இன்னொரு க்ளோவல் போட்டான். ஜோன்லேயே கில் ஆகிறதுக்குள்ளே நம்ம அடிக்கணும், இல்லைன்னா ஜோனில் கில் ஆயிரும். இல்லைன்னா நம்ம ஃபுல் டேமேஜ் பண்ணிட்டோம். டேமேஜ் பண்ணதுக்கப்புறம் அவன் ஓசி கில் ஆயிரும். ஜோனே ஓசி கில் அடிக்குது இப்போல்லாம். இப்போ லைட்டாக ரெட் மார்க் விழுந்துச்சு. பார்த்தா விட்டுலான்ட்டு இங்கே சுட்டேன். மேலே அடியே விழுகலை. க்ரோனா போட்டான். பிளான்லேயோ இதுலேயோ விழுந்துச்சு அடி. உடனே க்ளோவால் போட்டான். சரி இங்கிட்ட சத்தம் கேட்டுச்சு. நான் இந்த சைடு வந்து பார்த்தா ஒரு எனிமி இருந்தான். கிரனேடை உடனே குக் பண்ணி போடலான்னு சொல்லிட்டு குக் பண்ணி போட்டேன். டேமேஜ் விழுதா இல்லைன்னு பாருங்கள். அங்கே போய் விழுந்துருச்சு. அதனால் டேமேஜ் ஆகலை. சரி நம்ம க்ளோவால் போட்டு ஏறிடலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்குள்ளே அவன் ஓட ஆரம்பிச்சிட்டான். ஒரு 43 வாங்கினான். அதுக்கப்புறம் இன்னொரு அடி அடிக்கிறதுக்குள்ளே அவன் க்ளோவால் போட்டான். க்ளோவால் போட்டதுக்கப்புறம் ஸ்கைலர் போட்டு அவனை தலையிலே வச்சு போடான்னு சொல்லி தாட்டி விட்டாச்சு. சரி இங்கே இருந்தான். 46 ஹெட்டு விழுந்துச்சு. ஹெட்டு விழுந்ததுக்கப்புறம் நான் நல்லா பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ ஹெட்டு விழுந்துச்சு. அவன் என்ன பண்ணுவான்னு பாருங்கள். முட்டாள்தனமான காரியம் பண்ணுவான். அது மாதிரி நீங்களும் பண்ணிடாதீங்க. இங்கே இருந்த ஏறி வந்தான். எனக்கு அவன் ஒன்டாப் வைக்கிறதுக்காண்டி ஒன்டாப்போ ஹெட்செட்டும் அது ஏதோ ஒன்று வைக்கிறதுக்காண்டி நின்னா. ஆனால் நம்ம அதை சாதகமாக வச்சுட்டு கோல் போட முடியாதனால அவன் அடிச்சு முடிச்சாச்சு. அவ்வளோதான் இந்த மேட்ச் போய் வந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் பார்த்து விளாடுங்க. அடுத்து ஒரு ரூம் மேட்ச் 4 vs 4 போடுறோம். அந்த வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சு. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் JT Gaming சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் ஆள் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.